ஹாய் ஸ்வீட் லிஸ்னர்ஸ், உங்கள் இனியவன். என் தாயிடத்தில் இருந்து என்னை பிரிக்காதே. நான் பால் குடி மறக்கும் முன்னே என்னை விற்காதே. உங்களுக்கு பிள்ளை செல்வம் இல்லை என்று எங்களை வாங்காதே. என்னை உன் வீட்டில் கொண்டு அடைக்காதே. என்னை அழகான பெயர்களை இட்டு கூப்பிடாதே. உன் பாசத்தில் என்னை வளர்க்காதே. எனக்கு நல்ல உணவும் தண்ணியும் கொடுக்காதே. என்னை கட்டி பிடித்து கொஞ்சாதே. என்னை உன் படுக்கை அறையில் விடாதே. உன் கட்டிலில் என்னையும் தூங்க சொல்லாதே. என் குழந்தை பருவத்தில் என்னுடன் நீ விளையாடாதே. என்னை அழகாக கயிறிட்டு வெளியில் கூப்பிட்டு செல்லாதே. நாம் வீட்டுக்கு திரும்பியவுடன் என் கால்களை சுத்தப்படுத்தாதே. என்னை குளிப்பாட்டி அழகாக வைக்காதே. என் தலைகளை கோதாதே. என் முடிகளை அழகாக வெட்டாதே. எனக்கு ஒன்றென்றால் மருத்துவம் பார்க்க கொண்டு செல்லாதே. இத்தனையும் நான் கேட்டா செய்தாய். என்னையும் உன் குழந்தை போலதானே வளர்த்தாய். உனக்கு குழந்தை பிறந்தவுடன் என்னை ஏன் கொண்டு சென்று மிக தூரமாக விட்டாய்? நான் குலைத்த போதும் நீ திரும்பி பார்க்கவில்லையே. உனக்கு நான் நன்றியுள்ள ஜீவனாக இருந்தேன். உனக்கு ஒன்றென்றால் நான் உணவை உட்கொள்வதை கூட நான் மறுத்தேன். தாயின் முகம் எனக்கு நினைவில் இல்லை. எங்கே செல்வேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு வேளை உணவுக்கு கூட நாதி இல்லை. எனக்கு எங்கே உணவு கிடைக்கும் என்றே தெரியவில்லை. ஒரு பொழுதும் என்னை நீ பிரிந்ததில்லையே என்று நினைத்து வழி மீது விழி வைத்து காத்திருந்தேன். ஆனால் நீ வரவில்லை. மாறாக அடைமழைதான் வந்தது. மழையில் நனைந்தபடி உன்னை நான் தேடினேன். இங்கும் அங்கும் குலைத்தபடி ஓடினேன். பசியின் மயக்கம் ஒரு புறம், குளிரின் நடுக்கம் மறுபுறம். உன் கரங்கள் வந்து என்னை கட்டி அணைக்கும் என்று தேடினேன். என்னை அறியாமலே உன் நினைவில் கண்களை மூடினேன். என்னை ஏன் வளர்த்தாய்? என்னை ஏன் துளைத்தாய்? என்னை ஏன் அழித்தாய்? இனிமேல் யாரும் இப்படி செய்யாதீர்கள். எங்களை நீங்கள் வளர்த்தால் இறுதி மூச்சு வரை வளர்த்திடுங்கள். இல்லையேன் எங்களை நீங்கள் வாங்காதீர்கள். நன்றி உள்ள நாய்களின் அன்பான வேண்டுகோள். உங்கள் ஏகே.